வேரல் வேலி வேர்கோட்பலவின் சாரல் நாட செவ்வியையாகுமதி. வேரல் வேலி வேர்கோட்பலவின் சாரல் நாட செவ்வியையாகுமதி. யாரது அறிந்திசினோரே யாரது அறிந்திசினோரே சாரல் சிறு கோட்டு பெரும் பழம் தூங்கியாங்கி. இவள் உயிர்த்தவச் சிறிது காமமோ பெரிதே. இவள் உயிர்த்தவச் சிறிது காமமோ பெரிதே. காமமோ பெரிதே. காமமோ பெரிதே. இப்பாடலில் தலைவனுடைய ஊரில் வேரில் பழுக்கும் வேர்ப்பலா மரங்கள் மூங்கில் வேலியுடன் பாதுகாப்பாக உள்ளன. அந்த பழங்கள் வேரில் பழுப்பதால் அவை பார்வைக்கு மறைவாகவும் கீழே விழுந்து உடைந்து சிதறும் வாய்ப்பு இல்லாதனவாகவும் உள்ளன. ஆனால் தலைவியின் ஊரில் மலைப்பக்கத்தில் உள்ள பலாமரங்கள் கொம்புகளில் பழுக்கும் பலாமரங்கள் ஆகையால் அந்த மரத்துப் பழங்கள் கொம்புகளிலிருந்து கீழே விழுந்து உடைந்து சிதறக்கூடியவை. தலைவனின் காதல் மறைவாகவும் தலைவியின் காதல் கொம்புகளில் பழுக்கும் பலாமரங்கள் போல பாதுகாப்பற்று சிறிய கிளையில் இருந்து தொங்கும் பாதுகாப்பில்லாத பெரிய பலாப்பழத்தை போல அவளை வேறு ஒருவர் திருமணம் செய்து கொள்ளக்கூடும். பழத்தின் சுமை தாங்காமல் சிறிய கிளை முறிவதைப் போல அவளும் இறக்கக்கூடும். முதிர்ந்த பழம் கீழே விழுந்து சிதறினால் அதன் மனம் பரவுவதைப் போல தலைவியின் காதலை ஊரில் பழிச்சொல்லாக பேசத் தொடங்கலாம். இத்தனை கருத்துக்களையும் உள்ளுரை உவமமாக இச்சிறிய பாடலில் புலவர் கபிலர் குறுந்தொகையின் குறிஞ்சியில் 18வது பாடலாக குறிப்பிட்டிருப்பது கற்பனை வளத்திற்கும் புலமைக்கும் மிகச்சிறந்த சான்று. நன்றி.